ஹாய் வணக்கம் வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மீன் குழம்பு. ஃபிஷ் குழம்புக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பேன் இப்படி வச்சுக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் போல் சோம்பு போட்டுக்கலாம். அதில் ஒரு ஹாஃப் வெங்காயம் போல் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ½ இன்ச் போல் இஞ்சி, அது கூடவே 6-7 பல்லு பூண்டு, கொஞ்சம் சால்ட் போட்டுக்குவோம் இது வணங்குறதுக்காக. இது கூட ஒரு ½ தக்காளி, இது கூட ஒரு ஸ்பூன் போல் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். கால் ஸ்பூன் போல் மஞ்சத்தூள், ஒரு 2 ஸ்பூன் போல் மல்லித்தூள், இது கூடவே ஒரு ½ கப் தேங்காய். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற விட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்குவோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம். இப்போது மசாலா அரைச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 4 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு ½ ஸ்பூன் போல் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் போல் வெந்தயம், இது 2 பொரிஞ்சோன்னே வெங்காயம் ஒரு ½ கருவேப்பிலை தலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் ஒரு ½ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் அடுத்து மசாலா அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான சால்ட் போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு லெமன் சைஸில் புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதாவது ஒரு கப்பு வர மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து இதில் போட்டுடலாம். இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் உங்களுக்கு வேணுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டும். 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபிஷ்ஷை போட்டுடலாம். இப்போ நம்ம 10 நிமிஷம் கொதிக்கட்டும். நான் மூடி வச்சிடுறேன்.
இப்போது 10 நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு பாருங்கள், எவ்வளோ திக்காக நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ஃபிஷ் போட்டுக்கலாம். நான் வந்து ஃபிஷ்ஷு வந்து இன்றைக்கி கோல்டன் பேம்பன் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து போட்டுடலாம். ஃபிஷ்ஷு போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபிஷ் போடுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிக்ஸ் பண்ண முடியாது கரெக்டாக. ஸோ அதனால் ஃபிஷ்ஷு போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அது 10 நிமிஷத்துக்குள்ளாரையே ஃபிஷ்ஷும் நல்லா வெந்துடும். ஸோ குழம்பு நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். இன்னொரு குட்டி டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம வந்து ஃபிஷ்ஷு வெந்துருச்சுன்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கனாலும் வந்து ஃபிஷ் வெந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த கண் இருக்குல்ல, அது வந்து ஒயிட்டாக மாறி கொஞ்சம் மேலால் வந்து வரும். அது அப்போவும் வந்து இந்த ஃபிஷ் வந்து வெந்துருச்சு அப்படின்ட்டு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஃபிஷ் குழம்பு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு ஃபிஷ்ஷும் வெந்துருச்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கு. இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து கொரியாண்டர் லீவ்ஸ் கூட போடலாம். இல்லை அப்படின்னா நான் வந்து இப்போதைக்கு கறி லீவ்ஸ் போடுறேன். இப்போ நம்மளுக்கு ஃபிஷ் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. We tasted it was great. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் மறுபடியும் இன்னொரு ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறோம். Bye.